ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சண்டே லஞ்ச் வந்து ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சிக்கனை ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயம், அது கூட முட்டைக்கோஸ் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ இது வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் கேப்சிகம் சேர்க்கலாம். நாங்கள் சேர்க்கல. அது கூட அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், 2 முட்டை சேர்த்துட்டு பெப்பர் கொஞ்சம் சேர்த்துட்டு அது கூட லைட்டாக உப்பு சேர்த்துட்டு அப்படி நல்லா முட்டை கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட நம்ம சிக்கன் அதை எடுத்து அதுக்குள்ள சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஆற வச்சுருக்கோம்ல சாதம், அதை எடுத்து இது மேலே அப்படியே போட்டு கொஞ்சம் மெதுவாக கிண்டணும். ஏன்னா அந்த ஃப்ரைட் ரைஸ் பாஸ்மதி ரைஸ் வந்து உடையும். அது நெக்ஸ்ட் அந்த ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ் சேர்த்து நல்லா ஒரு 40 செகண்ட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி சேர்த்து நல்லா கிண்டிங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் ரெடி. இதை நம்ம சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நீங்கள் சாஸ் கூட சாப்பிட்லாம். நாங்கள் மைனஸ் கூட சாப்பிட்றோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. யாருக்கெல்லாம் மைனஸ் பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி